Hello friends, welcome to Gomathi vlog. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. டைம் பார்த்தீங்க அப்படின்னா 8:46 ஆகுது. காலையிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். காலையில் வாக்கிங் பண்ணது அதெல்லாம் எதுவும் நான் கவர் பண்ணல. காலைல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சரவண பவன் ஸ்டைலில் பம்கின், அதாவது நம்ம பூசணிக்காய் போட்ட பருப்பு போட்ட சாம்பார் செஞ்சு வச்சுருக்கிறேன். நேற்று தான் வந்து மாவாட்டினேன், அதனால் இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக இட்லி ஊற்றி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட போகிறோம். பசங்க 2 பேரும் இன்னும் எந்திரிக்கல. அது இல்லாமல் இன்றைக்கி சண்டே இல்லையா, ஸ்பெஷல் லஞ்ச். ஸோ ஹோல் சிக்கனாக வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதை வந்து கட் பண்ணிவிட்டு என்ன மெனு செய்கிறேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஆட் பண்ண போகிறேன் இந்த விலாகில். இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி சாம்பார். எப்போதுமே காலையிலையோ வீட்டில் வந்து பூண்டு துவையல் அரைச்சி வச்சுக்கிறது. இந்த டயத்தில் பூண்டு சாப்பிட்டா நல்லது இல்லையா, சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இதுலேருந்து கொஞ்சமாக வச்சு சாம்பாரையும் வச்சு சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஓவரு. பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வந்து நான் சிக்கனை கட் பண்ணுறேன், அது வந்து விலாகை வந்து கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு சிக்கனை வந்து கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி வச்சோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா. இங்கே பார்த்தீங்கன்னா ஹோல் ஃபுட்டுன்னு ஒரு கடை இருக்குது, ஆர்கானிக் ஷாப்பு. அங்கே தான் சிக்கன் வாங்குவேன். இப்போ இந்த கொரோனா பீரியடுங்கிறனால டெலிவரி போட்டுறது, அவங்கள்ட்ட அங்கேயே வாங்கினோம் அப்படின்னா நல்லா பீசஸாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் இந்த மாதிரி டெலிவரி பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஹோல் சிக்கனை தான் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி பிரித்து சமையலுக்கு எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ட்ரம் ஸ்டிக்ஸ் வாங்கியிருக்கேன், அதாவது சிக்கன் லெக்கு வாங்கியிருக்கிறேன். பாப்பா வந்து தந்தூரி கேட்டா, ஸோ அவளுக்காக இதை எடுத்து செஞ்சு மேரினேட் வைக்கணும். வேணுங்கிற சாமான்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வந்து சிக்கனை கட் பண்ணுறதுக்கு போர்டும் கீவரும் எடுத்து வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனை கட் பண்ணதுக்கப்புறமா மேரினேட் பண்ணுறதுக்கு தேவையான தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னா நமக்கு சமைக்கிறப்ப நல்லா சாஃப்டாக வரும், டெண்டராக இருக்கும் சிக்கன். இங்கே இப்போ நம்ம கட் பண்ணுறதுலேருந்து பார்க்கலாம். சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், நம்மளே தான் கட் பண்ணி ஆகணும். இப்போ இதை எப்படி ஹோல் சிக்கனை கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தந்தூரி சிக்கன் க்ளீன் பண்ணுறதுலேருந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கோழியில் வந்து அந்த ஸ்கின்னோட வந்து செய்ய மாட்டேன். அந்த ஸ்கின் எதாக இருந்தாலுமே ரிமூவ் பண்ணிவிடுவேன். ஈவன் தந்தூரி செய்கிறப்பையும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின் வந்து நான் எடுத்துடுவேன் நான். பட் அதோட போட்டால் டேஸ்ட்டு தான், எதுக்கு அவ்வளோ ஃபேட்டெல்லாம் எடுத்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து லெக்கை வந்து ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். தந்தூரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் 2 தடவை இந்த மாதிரி ஒரு கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா உள்ள வரைக்கும் நல்லா வேகும். அதுக்காக இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். சிக்கனை க்ளீன் பண்ணிவிட்டு அது கட் பண்ண இடம் சுற்றிலுமே இந்த மாதிரி சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வீட்டுக்குள்ளே அடிக்கிறப்ப வாடையும் அடிக்காது, கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும். க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம மீட் எதாவது கழுவணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாகவே நம்ம இந்த ஃபேட்டோடு க்ளீன் பண்ணுறப்ப கை நம்ம கழுவுற எல்லா இடத்தையுமே நல்லா சுத்தம் படுத்திடணும், இல்லாட்டி பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வரும்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கட் பண்ண சிக்கன் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து போன்லெஸ் சிக்கன். இது வந்து பார்த்திங்கன்னா செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது கிரேவி செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா தந்தூரி செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரேடியாக செஞ்சு வச்சிடலாம். ஏன்னா வந்து இதை ஃப்ரீசர்லேயும் வைக்க முடியாது, ஹோல் சிக்கனாக வருது அப்படிங்கிறனால. அதனால் இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாட்ட கேட்டுட்டு இது வந்து சிக்கன் 65 செய்கிறதா இல்லை வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்கிறதான்னு மட்டும் தான் கேட்டு வைக்கணும். மற்றபடி இது கிரேவியும் தந்தூரியும் ரெடி பண்ணிக்கலாம். மேரினேட் பண்ணுறதுக்கு சாமான்கள்லாம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் போட்டுடலாம். அப்புறம் தயிர், தந்தூரிக்கு மட்டும் தயிர் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு முழுசாக போடணுன்னு அவசியம் இல்லை, சும்மா கொஞ்சமாக வந்து போட்டால் போதும். இப்போ எல்லாமே மேரினேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட போகிறேன், ராப்பிங் கவர் போட்டுட்டு. அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு தேவையான சாமான்கள்லாம் எடுத்து வச்சிட்றேன். கொத்தமல்லி புதினாலாம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தோடனே எல்லாம் அலசி தான் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து கட் பண்ணுறதோட சரி.
ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு அடுப்பு வேலைக்கு ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன், டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அதனால தான் ஃபஸ்ட்டு இந்த வேலையை பார்த்துட்ருக்குறேன். இப்போ பிரியாணிக்கு தேவையான புதினா, மல்லி, வெங்காயம், தக்காளி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து பச்சை மிளகாய் எடுத்து வைக்கணும். இந்த சைடு கிரேவிக்கு தேவையான நான் கடைசியாக போடுறதுக்கு கொத்தமல்லி தழை, அப்புறம் ரசம் வைக்க போகிறோம் இல்லையா, ரசம் வைக்கிறதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலை தலையும் எடுத்து வச்சுக்கலாம். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா கிரேவிக்கு போடுறதுலலாம் தக்காளியில் அந்த மாதிரி தோலை சீவிட்டு போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி சக்கையாக இருக்காது, பார்க்குறதுக்கு அந்த பிளெண்டாகி இருக்கும் கிரேவியும் அந்த சிக்கனும் சேர்ந்து. அதுமாதிரி அந்த நடுவில் இருக்கிற அந்த கெட்டி பகுதியும் கட் பண்ணிட வேண்டாம். இது எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைத்தாவுக்கு தேவையான அதையும் கட் பண்ணிக்கலாம். தயிரும் உப்பும் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து போட்டுக்கலாம், இப்போயே போடணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், எல்லாத்துக்கும் எடுத்து வச்சிட்டேன். பள்ளிப்பாளையம் சிக்கன் கேட்டால் அவள் வந்து சிக்கன் 65 வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கா. ஏன்னா பள்ளிப்பாளையம் சிக்கன் செஞ்சேன்னா அவள் வந்து சாயங்காலம் ஒரு ரோல் மாதிரி வச்சு சாப்பிடுவாள். ஸோ அதுவும் ரெடி பண்ணணும். பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம் அதிகமாக போடணும். வெங்காயம் கம்மியாக போட்டாலும் சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா பூண்டும் கருவேப்பிலை ஃப்ளேவரும் தான் அதுக்கு ரொம்ப நல்லது. என்னடா கொண்டா கொண்டா எல்லாம் பசங்கள்லாம் மாடியில் விளாண்டுட்டு இருக்கிறாங்க. சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வந்து பூண்டும் கருவேப்பிலையும் தான் அதிகமாக போடணும். அப்புறம் வந்து வரமிளகா ஃப்ளேவர், அவ்வளோதான். கொஞ்சம் ட்ரையாக செஞ்சோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நான் சாயங்காலம் உங்களுக்கு முடிஞ்சால் அதை வீடியோ எடுக்கிறேன். ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மயனேஸு அதுமாதிரி சப்பாத்தி ப்ளஸ் மேலே வந்து இதை வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து அப்படைசராகவும் சாப்பிட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா சாம்பார் சாதத்துக்கெலாம் சரியான காம்பினேஷன். ஆக்சுவலாக ஒரு பெரிய சிக்கனாக வாங்குறதுனால தான் இத்தனை டிஷ்ஷஸ் செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்ம ஊர் மாதிரி 1/4 கிலோ 1/2 கிலோலாம் வாங்க முடியாது. ஒரு சிக்கன் வாங்கினோம் அப்படின்னா வாங்கிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி ஏதாவது சமைச்சு ஒரு நாளாக வச்சுட்டு 2 ரெசிபி மட்டும் இப்போ சாப்பிட்டுக்குவோம். ஒரு 2 ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா செஞ்சதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா அடுத்த நாள் ஊட்டிக்கலாம். அந்த மாதிரி தான் இங்கே இருக்கிறதுக்கெலாம் பண்ண முடியும். நம்ம ஊர் மாதிரி 1/4 கிலோ 1/2 கிலோ வாங்கிட்டு வந்தோம்னா செய்ய முடியாது. ஸோ உங்களுக்கு பார்க்குறதுங்களுக்கே தெரியும் ஏன்னா இத்தனை சிக்கன் ரெசிப்பியா அப்படிங்கிற மாதிரி. பட் வேறு வழி கிடையாது. அதாவது நீங்கள் இருக்குது ஆக்சுவலாக ஹலால் மீட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் சின்ன கோழி கிடைக்கும். பட் ஆர்கானிக் நம்ம போய் இந்த மாதிரி ஷாப்பில் வாங்குகிறோம் அப்படின்னா ஒன்று முழுசாக வாங்கணும், அப்படி இல்லை அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் தை பீஸு லெக் பீஸுன்னு தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து அந்த போனோடு இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி தான் செய்கிற மாதிரி வேறு இருக்கும். ஏன்னா பசங்களுக்கு ஒரு 4 பிடிச்சதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா தனியாக வச்சுக்கலாம். அவ்வளோதான், கட்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ எல்லா டிஷ்ஷுக்கு தேவையானதை தனித்தனியாக எடுத்து வச்சிட்டேன். அவ்வளோதான், இப்போ வந்து சமைக்க போக வேண்டியது தான். இந்த இடத்த கையோடு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுற வேலை மிச்சமாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து அரிசி போடுற இதுக்கு கொதிச்சிட்ருக்கு. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போடணும். இந்த சைடு பார்த்திங்கன்னா சைடு பை சைடு ரசம் வச்சுட்டேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பள்ளிப்பாளையம் சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்னும் செய்ய வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா கிரேவி மட்டும்தான். ஸோ இந்த இடத்துல தான் வச்சு ஷூட்டிங் எடுக்கணுங்கிறதுக்காக நான் இதை தம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா தான் அந்த கிரேவி செய்யணும். அதனால் இப்போ லேட் ஆகுது. இங்கே பார்த்திங்கன்னா இந்த கிரேவிக்கு தேவையான சாமான்கள் மட்டும்தான் இருக்குது. மிச்சம் இடத்த அப்போ அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன் நான். சாதமும் பார்த்திங்கன்னா இன்ஸ்டா பாட்டில் வச்சிட்டேன். ஸோ சாதமும் ரெடி ஆகிடுச்சு. முடிஞ்சிருச்சு அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் ரெடி ஆகிடுச்சு. புளி ரசம் தான் செஞ்சுருக்கேன் பூண்டு போட்டு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா
பள்ளிப்பாளையம் சிக்கனும் இறக்கி வச்சிட்டேன். தயிர் பச்சடிக்கு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அங்கே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து தயிர் எடுத்து வெளியில் வச்சிட்டேன். இப்போ செய்ய வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா கிரேவி மட்டும்தான் செய்யணும். இந்த அடுப்பில் செய்யணுங்கிறதுக்காக இது தம் ஒரு 25 நிமிஷம் வச்சுருக்கிறேன். வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் அதுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இல்லாட்டி சைட் பை சைட்னு நேரம் வேலையாகிருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கோமதி கிச்சனுக்காக ரெசிபி. இனிமேல் எடுக்க போகிறது வந்து நம்ம கோமதி விலாக். உங்களுக்காக நான் இந்த ரெசிபி இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். சிக்கன் செட்டிநாடு கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மசாலா வறுத்து அரைக்கணும். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துருக்குறேன். 3 காஞ்ச வரமிளகா, கூடவே கலருக்காக ஒரே ஒரு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரே ஒரு சின்ன பீஸ் கல்பாசி சேர்த்துக்கோங்க. 3 கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக சவக்கட்டும். இதில் மிளகும் போட்டு நம்ம கடைசியாக சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது வறுத்துட்ருக்கப்பே ஒரு 3லேருந்து 5 கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டோம்னா கலரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் கசகசா போட்டு கசகசா லைட்டாக பொரிஞ்சோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணி மாற்றிடுங்க. கசகசா கிடைக்காத இடத்துல நீங்கள் 3 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கிரேவி செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் போட்டு செவக்க விட்டுட்டு இந்த சைஸில் உள்ள வெங்காயம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். பொடியாக கட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கப் அளவுக்கு இருக்கும் மெஷரிங் கப்பில். அதை ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி செவந்ததுக்கு அப்புறமா 2 தக்காளி நீளமாக கட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு இருக்கும். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு குழைவாக வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்த மசாலா இருக்கு இல்லையா, அதை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி திக்காக பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கிறேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் கிட்டத்தட்ட 3/4 கிலோ அளவுக்கு இருக்கும். அதை இதில் சேர்த்துட்டு தீயை நல்லா அதிகமாக வச்சு இந்த மசாலாலேயே இந்த சிக்கனை நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ மேரினேஷன் பண்ணுறப்பே சிக்கனுக்கு உப்பு போட்டிருந்தேன் இல்லையா, அதனால் இப்போ தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டு வதக்குங்க. கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் கழித்து வதங்கினதுக்கப்புறமா மூடி வச்சு தண்ணி ஊற்றாமையே வேக வச்சோம் அப்படின்னா அந்த சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணியிலே சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இடையில கிளறி விட்டுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு 15 நிமிஷம் தான் சிக்கன் வேகிற டைமு. இப்போ கடைசியாக சிக்கன்லாம் வெந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் இப்போ தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா மிளகுத்தூள் முன்னாடியே போட்டிங்கன்னா சிக்கன் ஒரு கசந்த டேஸ்ட் வந்துடும். அதனால் இப்போ போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் கிரேவி டைப்பில் செய்கிறனால இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கிறேன். கடைசியாக கொடியாக நறுக்கினா கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான நம்ம செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பாத்திரத்தை மாற்றிட்டு நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பராக சிக்கன் பிரியாணி வட்டால் ரெடி ஆகிடுச்சு. என்ன தான் செஞ்சாலும் இந்த இதில் செய்கிற அந்த மணக்க வர டேஸ்ட்டும் சரி, பார்க்குற அந்த டெம்டிங்கும் சரி, இந்த பாத்திரத்தில் செய்கிறப்ப தான் நல்லா வரும். இந்த பிரியாணியோட ரெசிபி வந்து கோமதி கிச்சனில் இருக்குது. லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேலே ஐகார்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கிறேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கிரேவி மட்டும் எடுத்து வைக்கணும். பள்ளிப்பாளையம் சிக்கன், தயிர் பச்சடி. பயங்கர பசியில் இருக்கும். சாப்பிட்டுட்டு வந்து நான் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக ஒரு படம் பார்த்துட்ருக்குறேன். இதுக்கப்புறம் எனக்கு எந்த வேலையும் கிடையாது. இருக்கிறத வச்சே டின்னரும் சாப்பிட்டுக்குவோம். இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கோமதி விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.